வணக்கம். வெல்கம் டு தமிழம்மா சேனல். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் சுண்டக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டீஸ்பூன் மல்லி எடுத்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை கொத்து, வரமிளகாய், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, ஒரு டீஸ்பூன் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா லேசாக வறுத்துக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போது சுண்டைக்காய் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதில் தீஞ்சிட போதுங்க, பார்த்து கவனமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது அதே எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம், வரமிளகாய் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொத்து, பூண்டு, முழு பூண்டாக போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் முழு வெங்காயமாக போட்டுருக்குங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள், இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சால்ட்டு போட்டதுனால சீக்கிரம் நல்லா சுருங்கி வந்துடுங்க. தக்காளி வெங்காயமெல்லாம் சீக்கிரம் சுருங்கிடும். இப்போது சுண்டைக்காயை போட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு வதக்கிக்கோங்க. புளி கரைசல் இதில் ஊற்றிக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இப்போது அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாங்க. இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. மிக்ஸி ஜாரை கழுவுன தண்ணி அதிலே ஊற்றிக்கோங்க. நல்லா கிளறி விட்டு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. லாஸ்ட்டாக வெல்லம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. வெல்லம் போட்ட பிறகு அவ்வளோதாங்க, காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இது நீங்கள் ஒரு வாரம் வச்சுட்டு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜில் கூட வைக்க தேவையில்ல, வெளியிலே வச்சுக்கலாம், கெடாது. சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த காரக்குழம்பை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.